என்ன படிக்கிறோன்றது புரியணும்ல சார். சும்மா புக்ல இருக்கிற டெஃபினேஷனை கூட்டுத்தனமா மனப்பாடம் பண்றதுன்னு என்ன சார் பிரச்சனை? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம சேனல் வந்து ஒரு வீடியோ. இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு லோ காஸ்ட்டில் ஒரு சின்ன ப்ராடக்ட் வந்து பண்ண போகிறோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து மோட்டார் போடுவாங்க. மோட்டார் போடும்போது பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி இந்த டேங்க் வழியில் தான் பார்த்தீங்கன்னா வெளியே வரும். தண்ணி வேஸ்ட் ஆகாமல் அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக ஒரு வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் தான் இந்த வீடியோவில் வந்து பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லி என்னன்னா ஓவராலாக நான் சொல்லிடுறேன். வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் அப்படின்றது வாட்டர் வந்து சர்டன் ஸ்டேஜுக்கு வந்தக்கப்புறம் நம்மளுக்கு கீழே வீட்டில் பார்த்தீங்கன்னா இண்டிகேட் பண்ணும். ஒன்றும் பஸராக இருக்கலாம், இல்லாட்டி எல்இடி லைட்டாக இருக்கலாம். இப்படி இண்டிகேட் பண்ணும்போது நம்ம அந்த இண்டிகேட்டர் சவுண்டு கேட்ட உடனே மோட்டர் ஆஃப் பண்ணால் வாட்டர் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகிறத நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். இதை தான் பார்த்தீங்கன்னா வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. வாட்டர் லெவல் கண்ட்ரோலர் அப்படின்னு சொல்லி இருக்கு. வாட்டர் வந்து சர்டன் ஸ்டேஜுக்கு வந்தக்கப்புறம் மோட்டார் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதே கட் ஆஃப் ஆயிரும். இதுதான் பார்த்தீங்கன்னா வாட்டர் லெவல் கண்ட்ரோலர் அப்படின்றது. பட் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் தான் பண்ண போகிறோம். ஏன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா சிம்பிளாகவும் இருக்கும், எல்லாத்து வீட்லையும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணலாம். வாட்டர் லெவல் கண்ட்ரோலர் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் லோ காஸ்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ கைஸ், நம்ம டேரக்டா என்னென்ன காம்பனன்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த காம்பனன்ட்ஸோட லிங்க்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்ல வந்து கொடுத்துருக்கேன். நம்ம வெப்சைட்டோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து பஸர் வந்து தேவைப்படும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு டோர்பெல் பஸர் வந்து வாங்கியிருக்கேன். இது ஆங்கர் கம்பெனியோட டோர்பெல் பஸர். இதுக்காக நான் டோர்பெல் வாங்கியிருந்தேன்னா இதோட சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பஸரோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ தட் ஐ காட் திஸ் டோர்பெல் பஸர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பிவிசி பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த பிவிசி பாக்ஸ் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த பஸரை வந்து இதுக்கு மேலே பிளேஸ் பண்றதுக்கு. அது போக நம்ம எலக்ட்ரானிக் சர்க்யூட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக் பண்ணுவோம். அந்த சர்க்யூட்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ட் பண்றதுக்கு இந்த பாக்ஸ் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஃபைனலா பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்ல வந்து நீட்டா இருக்கும். இந்த ஒரு கசகசப்பு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா இருக்காது. வெளியே பார்த்தீங்கன்னா அவுட்டர்ல ஒயர்ஸ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தெரியும். உள்ள சர்க்யூட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ட் பண்ணி சேஃப்டியா உள்ள வச்சுக்கலாம். ஸோ கைஸ், இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இதுக்குள்ள என்ன எலக்ட்ரானிக் சர்க்யூட்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிலேஸ், டிரான்சிஸ்டர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சர்க்யூட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வைக்க போறேன். எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கிறது டோர்பெல் வந்து டேரக்டா 230 வோல்ட்ல வந்து ஆப்ரேட் ஆகும். அதுவும் இல்லாமல் இந்த 230 வோல்ட் ஆப்ரேட் ஆகிற டோர்பெல்லோட நம்ம வாட்டரோட விளையாண்டோம்னா கதை கந்தலாயிரும், தூக்கி வீசிடும். அப்புறமா தொடுற இடம்லாம் நம்மளுக்கு ஷாக் அடிச்சுட்டு இருக்கும். ஸோ தட் இந்த பெல்லை ஆப்ரேட் பண்றதுக்கு ரிலே பார்த்தீங்கன்னா வைக்க போறேன். ரிலே யூஸ் பண்றதுனால நம்ம 5 வோல்ட் கொடுத்தாலே போதும், அந்த காயில் வந்து எனர்ஜைஸ் ஆகி நம்மளுக்கு இந்த பெல் வந்து ஆன் பண்ணி விட்டுரும். ரிலே ஆன் பண்றதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து டிரான்சிஸ்டர் இந்த ரிலே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்றது. இந்த சர்க்யூட்டை ப்ராக்டிக்கலாக டிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஸோ தட் நான் பார்த்தீங்கன்னா சிமுலேஷன் டூலில் பார்த்தீங்கன்னா இந்த சர்க்யூட்டை வந்து டிசைன் பண்ணி சிமுலேட் பண்ணி பார்த்தேன். ஸோ பக்காவாக பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆச்சு. அதோட ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா பார்ப்பீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் எந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து ப்ராக்டிக்கலாக பண்ணாலும் சரி, அவுட்புட் வரலாம், அவுட்புட் வராமே போகலாம். ஸோ உங்கள் கான்ஃபிடன்ஸை வந்து விட்டுறாதீங்க. கண்டினியூஸாக ட்ரை பண்ணிட்டே இருங்க, உங்களாலே முடியும். ஸோ எந்த ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை சிமுலேட் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் ப்ராக்டிக்கலாக பண்ணுங்க, கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஏன்னா நீங்கள் காம்பனன்ட்ஸ் வாங்கி நீங்கள் ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது உங்களுக்கு அவுட்புட் வராட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்காது, என்னடா இவ்வளவு பண்ணி அவுட்புட்டே வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் சிமுலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. சிமுலேட் பண்ணி அவுட்புட் வந்துருச்சுன்னா ப்ராக்டிக்கலாக ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் பண்ண போகிற ப்ராடக்ட்குள்ளே வர சர்க்யூட் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச் மாதிரி இருக்கும். இந்த சுவிட்சில் இருக்க கான்டெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டேங்க்கு வந்து போகும். இந்த இடத்துல நான் சுவிட்ச் வந்து ஆன் பண்ணேன்னா எனக்கு ரிலே பார்த்தீங்கன்னா ஆன் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா எல்இடியும் பஸரும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன் ஆகுது. இப்போ நம்ம சர்க்யூட் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பிவிசி பாக்ஸ்குள்ள தான் பார்த்தீங்கன்னா இந்த ரிலேவையும் இந்த டிரான்சிஸ்டர் பிளேஸ் பண்ண போறேன். அதுவும் இல்லாமல் பாக்ஸ்குள்ள வந்து நம்மளுக்கு ஒரு ரெக்டிஃபையர் சர்க்யூட் வந்து வேணும். அதனால பார்த்தீங்கன்னா ரெக்டிஃபையர் சர்க்யூட் நான் கிரியேட் பண்றதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா என்னோட பழைய சார்ஜர் இருந்துச்சு. ஸோ அந்த சார்ஜர்ல இருக்க சர்க்யூட் பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்துக்கிறேன். எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜர்ல இருந்து வர அவுட்புட் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்டா 5 வோல்ட் வரும் கைஸ். அதனால பார்த்தீங்கன்னா என்னோட பழைய சார்ஜரே பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண போறேன். இந்த பாக்ஸ்குள்ள தான் சர்க்யூட் வைக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ்ல இருக்க ஸ்க்ரூ வந்து ரிமூவ் பண்ணிட்டு நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த சார்ஜர் பழைய சார்ஜரை பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து வைக்க போறோம். கரெக்டா இருக்கான்னு சொல்லி பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சார்ஜர் சர்க்யூட் உள்ள வைக்கிறேன். கரெக்டா பார்த்தீங்கன்னா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிலே பார்த்தீங்கன்னா வைக்கணும். ரிலே வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்ல வந்து கேப் இருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிலே வச்சிடறேன். அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு எல்இடி லைட் வந்து இருக்கும். இந்த எல்இடி லைட்டை நம்ம வந்து கட் பண்ணிட்டு தனியா மேல பாக்ஸ்ல ஹோல்ஸ் போட்டு இந்த இடத்துல வந்து வைக்க போறோம். அப்புறம் சைட்லயும் ஒரு ஹோல்ஸ் போட்டு வயர்ஸ் வந்து எடுக்க போறோம். ரிலேல இந்த 2 பின் தான் பார்த்தீங்கன்னா காயிலோட பின். இந்த காயிலுக்கு தான் நம்ம பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை வந்து கொடுக்க போறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரிலேல வந்து ஒரு டயோட வந்து அக்ராஸா கனெக்ட் பண்ண போறோம் பேரலலா. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சர்க்யூட் எடுத்திருக்கேன். இந்த சர்க்யூட்ல பார்த்தீங்கன்னா நான் வந்து பவர் சப்ளை கொடுக்கும்போது ரிலேயோட காயில் பார்த்தீங்கன்னா எனர்ஜைஸ் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா மெட்டல் பிளேட் வந்து அட்ராக்ட் ஆகிறதுனால கான்டாக்ட் வந்து க்ளோஸ் ஆகுது. டயோடு போட்டனால என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க பவர் சப்ளை எடுத்தக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அதில் ஸ்டோர் ஆன எனர்ஜி பார்த்தீங்கன்னா மறுபடியும் டயோடு வழியே பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் போயிடும். பட் நீங்க டயோடு போடாட்டி அப்படி என்ன ஆகும்னா மறுபடியும் டயோடு போடாதனால அந்த ஸ்டோர் ஆன எனர்ஜி பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்க பண்ண சர்க்யூட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
காமிக்கிறேன் எதுக்கு இந்த டயோட வந்து காயிலுக்கு பேரலாக போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டயோட பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ரிலே பின்ஸில் வந்து சால்டர் பண்ணிடுறேன். ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா டயோடு வந்து போடுறோம். இந்த டயோட வந்து ஃப்ளைபேக் டயோடு இல்லாட்டி ஃப்ரீ வீலிங் டயோடு அப்படின்னு சொல்லுவாங்க இப்படி போடுறதுனால. டயோட சால்டர் பண்ணக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து BC547 டிரான்சிஸ்டர் வந்து எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பின்ஸ் இருக்கும். CBE கலெக்டர் பேஸ் எமிட்டர். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்டர் டெர்மினலில் டயோடில் இருக்க பாசிட்டிவ் டெர்மினல் கூட கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து சால்டர் வச்சிடுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெக்டிஃபையர் போர்டில் இருக்க லைட்டை வந்து நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஒயர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம லைட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஒயர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா அவுட்புட்டில் வர ஒயர்ஸ் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து புது ஒயர் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ தட் நான் பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஒயரை வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். அந்த சார்ஜரோட பழைய ஒயரை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் வந்து என்னோட புது ஒயரை வந்து சால்டர் பண்ணிட்டேன். ஒயர்ஸ் வந்து சால்டர் பண்ணக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர்டில் வந்து நான் வந்து க்ளூ போட்டுட்டு அந்த போர்டை பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ்க்குள்ள வந்து ஃபிட் பண்ணிடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த சார்ஜரோட ரெட் லைட் வந்து நான் வந்து கட் பண்ணியிருந்தேன். அந்த கட் பண்ண லைட்டை பார்த்தீங்கன்னா இந்த டாப்பில் தான் பார்த்தீங்கன்னா வைக்க போகிறேன். ஸோ இந்த இடத்துல ஹோல்ஸ் பண்ணிட்டு நான் புதுசாக பார்த்தீங்கன்னா இன்னொரு 5mm லைட் வந்து எடுத்திருக்கேன். இந்த லைட்டை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிளேஸ் பண்ணிட்டு அதோட வயர்ஸ் ஆனோட் கேத்தோட் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சால்டர் வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் வந்து எரியாது. ஸோ நீங்கள் மறுபடியும் பொலாரிட்டி மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எரியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெக்டிஃபையர்லேருந்து ஒரு அவுட்புட் வயரை பார்த்தீங்கன்னா நான் வந்து ரிலேல வந்து கனெக்ட் பண்ண போகிறேன். பாசிட்டிவ் வயர் எடுத்து பார்த்தீங்கன்னா ரிலே பின்ஸில் வந்து கனெக்ட் பண்ணணும். இது எந்த இடத்துல கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த டயோடு பார்த்தீங்கன்னா கேத்தோட் டெர்மினல் அந்த இடத்துல ஒயிட் கலரில் ஒரு மார்க் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெக்டிஃபையர்லேருந்து ஒரு நெகட்டிவ் வயரை பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டரோட எமிட்டர் பின்ல வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும். ஸோ எக்ஸஸாக இருக்கிற லீடை பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து சால்டர் வைக்க போகிறேன். கனெக்ஷன் உங்களுக்கு புரியாட்டி ஒரு ப்ராப்ளம் இல்லை. இந்த சர்க்யூட் டயக்ராம் பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரிலேக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு பின் வந்து இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா காமன் பின். அந்த இடத்துல தான் நம்ம வந்து 230 வோல்ட் சப்ளை வந்து கொடுக்கணும். இந்த இடத்துல ஒரு வயரை ஜாயின் பண்ணிட்டு நம்ம ரெக்டிஃபையரோட இன்புட் 230 வோல்ட் லைனில் பார்த்தீங்கன்னா இந்த வயரை வந்து ஜாயின் பண்ண போகிறேன். அதே மாதிரி ரிலேல NO அப்படின்னு சொல்லி பின் இருக்கும். நார்மலி ஓப்பன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு வயரை வந்து ஜாயின் பண்ண போகிறேன். இந்த வயர் தான் பார்த்தீங்கன்னா பஸ்ஸருக்கு ஒரு எண்டில் வந்து கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஹோல்ஸ் போட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோர் வயர் வந்து எடுத்துட்டேன். இந்த வயரில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 230 வோல்ட் சப்ளை வந்து கனெக்ட் பண்ணணும். ஸோ தட் பார்த்தீங்கன்னா இந்த வயரை வந்து டேரெக்டாக நம்ம ரெக்டிஃபையரோட இன்புட்டில் வந்து கனெக்ட் பண்ணணும். ரெக்டிஃபையரோட இன்புட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வயர் கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா நான் ரிலேயில் காமன் பின் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வயரையும் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக நியூட்ரலுக்கு ஒரு வயர் வந்து தனியாக எடுத்துக்கணும். எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பஸ்ஸருக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா 2 வயர் தான் கனெக்ட் பண்ணணும். அந்த வயர் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டேங்குக்கு போகிற வயர் தான். டேங்குக்கு போகிற வயர் எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டர் பேஸ் பின்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயர் வந்து எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெக்டிஃபையர்லேருந்து ஒரு 5 வோல்ட் பின்ல பார்த்தீங்கன்னா ஒரு வயர் வந்து எடுக்கணும். இந்த 2 வயர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டேங்குக்கு போகும். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பண்ணி பார்த்தீங்கன்னா நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து ரிலே வந்து ஆன் ஆக மாட்டேங்குது. நானும் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒர்க் ஆகலை. ஸோ கான்ஃபிடன்ஸ் வந்து எப்பயுமே விட்டுறக்கூடாது. ஸோ இந்த இடத்துல நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டரோட பேஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஓம் ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா சீரிஸை வந்து கனெக்ட் பண்ண போகிறேன். கனெக்ட் பண்ணிட்டு நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு ரிலே வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆச்சு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து டேரெக்டாக பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 5 வோல்ட் கொடுத்தேன். அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டிரான்சிஸ்டர் வந்து ஆன் ஆகலை. இதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா இனஃப் அமௌண்ட் ஆஃப் கரண்ட் பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஸோ தட் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டிரான்சிஸ்டர் ஆன் ஆகலை. அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு ரிலேவும் ஆன் ஆகலை. ஸோ 100 ஓம் ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணனால பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ராப்பரான கரண்ட் பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டர் ஃப்ளோ ஆயிருக்கு. ஸோ டிரான்சிஸ்டர் பார்த்தீங்கன்னா சேச்சுரேஷன் பொசிஷனுக்கு போயிட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா ரிலே வந்து ஆன் பண்ணியிருக்கு. ஸோ தட் பார்த்தீங்கன்னா உங்கள் கான்ஃபிடன்ஸ் வந்து எப்பயுமே விட்டுறக்கூடாது. கண்டினியூஸாக ட்ரை பண்ணிட்டே இருங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெசிஸ்டர் வந்து சீரியஸாக கனெக்ட் பண்ணியிருப்பேன். கனெக்ட் பண்ணக்கப்புறம் எனக்கு வந்து ஒர்க் ஆச்சு. ஸோ கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து சர்க்யூட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா 2 வயர் இருக்கும். அந்த வயரில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பஸ்ஸர் கனெக்ட் பண்ண போகிறேன். அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா சைடில் இன்னொரு 2 வயர் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேங்க் போகிற வயர். இப்போ பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து நான் ஃபைனலாக க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ இந்த பஸ்ஸர் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்க்ரூ டிரைவர் வச்சு ஓப்பன் பண்ணிட்டு இங்கே இருக்கிற வயரை பார்த்தீங்கன்னா நான் பண்ண சர்க்யூட்டோட பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ண போகிறோம். இது நம்ம ப்ளஸ் மைனஸ் அப்படிலாம் எதுவுமே இல்லை. இது நம்மளுக்கு 230 வோல்ட் டேரெக்டாக வரும். ஸோ இந்த பொலாரிட்டியுமே தேவையில்லை. இந்த பஸ்ஸரில் பார்த்தீங்கன்னா நான் வந்து க்ளூ போட்டுட்டு இந்த பஸ்ஸரை பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண பாக்ஸோட பார்த்தீங்கன்னா அப்படியே நான் டேரெக்டாக கனெக்ட் பண்ணிட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமான ஒர்க் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முடிச்சாச்சு. இனி நம்ம பார்த்தீங்கன்னா இந்த போர்டை வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ண போகிறோம். நான் பண்ண ப்ராடக்ட்டோட ஃபைனல் லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாக்ஸை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு கிச்சனில் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபிட் பண்ண போகிறேன். ஃபிட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்க்ரூ பண்ண தேவை எதுவுமே பண்ண தேவையில்ல. பின்னாடி பார்த்தீங்கன்னா டபுள் டேப் போட்டிருக்கேன். ஸோ நம்ம டபுள் டேப்பை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபிட் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் இந்த பாக்ஸுக்கு பவர் பண்ணுற சப்ளை பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. ஸோ டேரெக்டாக நான் வந்து கீழே வந்து ப்ளக் கனெக்ட் பண்ணிக்குவேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக இருக்கிற வயருக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து டேக் போட்டு கீழே பார்த்தீங்கன்னா 230 வோல்ட் ப்ளக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளக்கை வந்து கனெக்ட் பண்ணிடுறேன். ஸோ பார்க்க நீட்டாக பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வயர் இருக்கும். இந்த வயர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நான் டேங்க்லேருந்து எடுத்துட்டேன். இந்த டேங்க்ல இருக்கிற வயரை பார்த்தீங்கன்னா மேலே நம்ம பண்ண பாக்ஸில் வந்து வயர் விட்டுருப்போம். அந்த வயரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வயரை வந்து கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் வந்து டேப் போட்டு முடிச்சிடுறேன். ஸோ கைஸ் நம்ம பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபிட் பண்ணியாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேரெக்டாக டேங்க்குக்கு போகிற வயர் வந்து இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டேக் போட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 230 வோல்ட் வயர் பார்த்தீங்கன்னா டேக் போட்டு பார்த்தீங்கன்னா கீழே ப்ளக்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். டேங்க்குக்கு போகிற வயரை பார்த்தீங்கன்னா அப்படியே ஓப்பனில் எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேங்க்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வச்சுட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டேக் வந்து போட்டுடலாம்.
கைஸ் இப்போ நம்ம கீழே பண்ண சர்க்யூட்டோட ஒயர்ஸ் தான் பாத்தீங்கன்னா இது. இந்த ஒயர் பாத்தீங்கன்னா டைரக்டா நம்ம கீழ இருந்து எடுத்திருக்கோம். அங்கங்க பாத்தீங்கன்னா நான் வந்து டேக் அடிச்சிடுறேன். டேக் அடிக்கிறதுனால என்ன யூஸ்னா, ஒயர் வந்து வெயிட்டா இருக்கிறதுனால ஒயர் பாத்தீங்கன்னா மறுபடியும் கீழே போயிடும் அந்த வெயிட்டுக்கு. ஸோ ஒயர் வந்து எந்த மூவ்மெண்ட்டும் இருக்காம இருக்கிறதுக்கு அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நான் வந்து டேக் அடிச்சிடுறேன். டேக் இல்லாட்டி நீங்க வேற ஏதாச்சும் த்ரெட் அந்த மாதிரி போட்டு நீங்க கட்டிக்கலாம். டேக் அடிச்சுட்டு பாத்தீங்கன்னா எக்ஸஸா இருக்கிறத நம்ம கட்டர் வச்சு பாத்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த ஒயரோட 2 ends தான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து டேங்க்ல வந்து போட போறோம். டேங்க்ல உங்களுக்கு வந்து ஓவர்ஃப்ளோட பைப்போட ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்க அந்த வழியில டைரக்டா கொடுத்துக்கலாம். நான் பாத்தீங்கன்னா இங்க இன்லெட் பைப்ல ஹோல்ஸ் இருக்கறனால நான் பாத்தீங்கன்னா இத டைரக்டா இன்லெட் பைப்லயே பாத்தீங்கன்னா போட்டுறேன். ஒயர்ஸ் வந்து டைரக்டா இப்படியே நம்ம இன்சர்ட் பண்றதுக்கு பதிலா என்கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு 2 பின் பிளக் வந்து இருக்கு. சோ இந்த 2 பின் பிளக் வந்து இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு அப்புறமா கீழே போட்டோம்னா எப்போ வந்து வாட்டர் வந்து இங்க வந்து ஸ்ட்ரைக் ஆகுதோ இந்த ஸ்டேஜ்க்கு வருதோ நம்மளுக்கு டைரக்டா கீழே பாத்தீங்கன்னா பஸ்ஸர் வந்து ஆன் ஆயிரும். ஒயர்ஸை பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த டேங்க்கில் ப்ளேஸ் பண்ணல. இந்த டேங்க்கில் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ளேஸ் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த டேங்க் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நம்மளுக்கு லிங்க் ஆயிருக்கு. ஸோ இந்த டேங்க்கில் ப்ளேஸ் பண்ணாலும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். மோட்டர் பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணியாச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஒயர்ஸ் வந்து இங்கே கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நம்மளுக்கு அந்த பின்ஸில் வந்து வாட்டர் வந்து எப்போ டச் ஆகுதோ அப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸர் வந்து ஆன் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா வாட்டர் வர வரை வெயிட் பண்ணும். ஸோ வந்து நான் வீடியோ வந்து ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் டச் ஆகும்போது உங்களுக்கு பஸ்ஸர் ஆன் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து டச் ஆக போகுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜில் வந்து வாட்டர் டச் ஆனதுக்கப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா பஸ்ஸர் வந்து ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிரும். ஃபைனலாக வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் எப்படி பண்ணுறது, அதுவும் இல்லாமல் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. உங்கள் வீட்டுக்கு நீங்களும் வேணும்னா இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். 100% பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் நான் பண்ண டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னோட வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை சுற்றியும் எத்தனை ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். கூடிய சீக்கிரமாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.